உங்க வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனா எக்ஸ்டென்ஷன் பர்பஸ்க்காக ராடே இல்ல. அதே சமயம் பழைய கான்கிரீட்டை உடைக்காம எக்ஸ்டெண்ட் பண்ணுவா, அப்போ பில்டிங் டாக்டர் நங்கூரம் ஆங்கர் ஃபிக்ஸை யூஸ் பண்ணுங்க. அப்படி எக்ஸ்டென்ஷன் பண்ண ராடுக்கு ரூஃப் கான்கிரீட் போடும்போது சென்ட்ரிங் ஷீட்ல வேஸ்ட் ஆயில் யூஸ் பண்ணி டார்க் பேச்சஸ் ஆகாம ஸ்மூத் ஃபினிஷா வேணுமா, அப்போ பில்டிங் டாக்டர் கான்ட்ரோ ஆர்சியை யூஸ் பண்ணுங்க. அப்படி நீங்க போடக்கூடிய கான்கிரீட்ல இன்டர்னல் கிராக்ஸ் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அப்போ பில்டிங் டாக்டர் கிராக்ஸ்டாப் ஃபைபரை யூஸ் பண்ணுங்க. எக்ஸ்டென்ஷன் பர்பஸ்க்காக போடக்கூடிய ரூஃப் கான்கிரீட்ல புது கான்கிரீட்டுக்கும் பழைய கான்கிரீட்டுக்கும் நடுவில் பிற்காலத்துல விரிசல் வராம இருக்கணுமா, அப்போ பில்டிங் டாக்டர் கான்கிரீட் பாண்டை யூஸ் பண்ணுங்க. நீங்க போடக்கூடிய ரூஃப் கான்கிரீட்ல இன்டர்னல் வாட்டர் ப்ரூஃபிங்காவும் இருக்கணும், நல்ல ஃப்ளோபிலிட்டியோட இருக்கணும், அதே சமயம் வாட்டர் சிமெண்ட் ரேஷியோவை கண்ட்ரோல் பண்ணணுமா, அப்போ பில்டிங் டாக்டர் கான்கிரீட் பவரை யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் வேணா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு பில்டிங் டாக்டர்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க டிஎம்க்கு ப்ராடக்டோட லிங்கை தாராளமா சென்ட் பண்ணிக்கிறேன். இல்ல உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த ப்ராடக்ட் யூஸ் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.